Ebikes தமிழ் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய மாடல் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா Cosbike அப்படிங்கிற ஒரு பிராண்ட்லேருந்து Agile அப்படிங்கிற ஒரு மாடல் வந்து ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Sahara Evols கீழே மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு மாடல். ஸோ இதோட ஷோரூம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாகல்கனியில் இருக்குது. அண்ட் இதோட அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன். இந்த வீடியோவில் இந்த மாடலில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து இதை பற்றின அப்டேட் தெரிஞ்சிக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். அண்ட் இது வரைக்கும் நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாவி ஆன் பண்ணியாச்சு, மீட்ரு ஆன் ஆகிடுச்சு. இப்போ வந்து பேட்டரியோட வோல்ட் வந்து இதில் காட்டுது. அடுத்தது ஓடோமீட்ரு, அடுத்தது ட்ரிப் மீட்ரு வந்து வந்துடும். இதுலேயும் பார்க்கிங் மோடு இருக்கு இல்லையா, இந்த பார்க்கிங் மோடு வந்து பிரேக் வச்சு விட்டாலும் ரிலீஸ் ஆகிடும். ரிலீஸ் ஆகிடுச்சு பார்த்தீங்களா இப்போது. இப்போ வந்து ஃபஸ்ட் மோடில் இருக்குது வண்டி. ஃபஸ்ட் மோடில் வந்து போகுது வண்டி. செகண்ட் மோடு அண்ட் தென் தேர்ட் மோடு. இது பேட்டரியோட லெவல். இது மறுபடி இதுலேயும் பார்க்கிங் மோடு இருக்குது. சுவிட்சு இது ஆஃப் பண்ணிட்டா வந்து ஆஃப் ஆகிடும். இது ரிவர்ஸ் மோடு. இதை அழுத்திக்கிட்டு வந்து ஆக்சிலேட்டர் கொடுத்தோம்னா வண்டி ரிவர்ஸில் போவோம். இந்த வண்டியிலே வந்து பார்த்திங்கன்னா தென் க்ரூஸ் மோடு இருக்குது. இந்த பட்டன் இருக்கு இல்லையா, இதுதான் க்ரூஸ் மோடு. இது வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடு வந்து செட் பண்ணி விட்டால் அது பட்டன் வந்து இப்போ அது போய்ட்டே இருக்கும். நம்ம கையை வச்சுட்டு இருக்குல்ல, அது பட்டனு ஃப்ரீயாக தான் இருக்குது. ஹேண்ட் பார் பாருங்கள், யாரும் கையை பிடிக்கல. இந்த ஆப்ஷன் இந்த வண்டியிலே இருக்குது. ப்ளஸ் வந்து சார்ஜர், மொபைல் சார்ஜரும் இருக்குது. இதுலேயே மொபைல் சார்ஜர் போட்டுக்கலாம். ஹெட் லைட் வந்து பற்றலாம். அண்ட் இதில் ப்ளூ கலரில் பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்எல் லைட்டு கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டு வந்து இந்த வண்டியில் ஃப்ரண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்க் பிரேக்கு, பேக்கு வந்து டம் பிரேக் தான் வரும். டயர் வந்து டியூப்லெஸ் டயர் வரும். இதில் இந்த வண்டியிலே ஆன்டி டெஃப்ட் லாக் இருக்குது. ரிமோட்லேயே வந்து லாக் பண்ணலாம், ஓப்பன் பண்ணலாம். டபுள் டைம் ப்ரெஸ் பண்ணணும். மீட்டர் ஆன் ஆயிடுச்சு. அடுத்ததாக இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டி தெஃப்ட் அலாரம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்டி தெஃப்ட் வந்து எனபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட வண்டி வந்து யாரும் மூவ் பண்ண முடியாது. உங்கள் வீல் லாக் ஆகிடும், அலாரமும் கேட்கும். இந்த வண்டியோட பேட்டரியை பார்த்துடலாம். இது ரிமூவபிள் பேட்டரி தான். இது மிரரு, மேட்டு, டூல் கிட்டு, இது ரிமூவபிள் பேட்டரி தான். ப்ளக்கை எடுத்துகிட்டு அப்படியே தூக்கிட்டா வந்துடும் பேட்டரி. இது பேட்டரியோட ஸ்பெக்கு வந்து பார்த்திங்கன்னா 60 வோல்ட்டு 30 AH வரும். சார்ஜிங் டைம் வந்து 4.5 hours வரும் ஃபுல் டெட்டு. இதுதான் சார்ஜிங்கோட ப்ளக் பாயிண்ட்டு. லாக் பண்ணி வச்சுட்டுக்கிறாங்க. ஓகேங்களா, இதுதான் சார்ஜர் போகிற ப்ளக் பாயிண்ட். சார்ஜர் இது சேம் வந்து வண்டியில் இன்செர்ட் பண்ணுற ப்ளக்கு, 5 amps ப்ளக்கு, அவ்வளோதான். இதில் வந்து சார்ஜிங் மெயின் ஆன் சார்ஜிங். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் வந்து கட் ஆஃப் ஆகிடும். அதுதான் இதில் சிம்பிள். ஃபுல் சார்ஜ் ஆகிடுச்சிங்கன்னா ஃபேன் வந்து கட் ஆஃப் ஆகிடும். அடுத்ததாக இந்த வண்டியில் டிஆர்எல் லைட்டு, ஹெட்லைட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்இடியில் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃப்ரண்ட் இண்டிகேட்டர் வந்து எல்இடியில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வண்டியோட மைலேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிங்கிள் சார்ஜுக்கு 90 km வரை மைலேஜ் கிடைக்கும். அண்ட் இது எந்த மோடுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் மோடில். அடுத்ததாக இதில் ரியர் இண்டிகேட்டர், ரியர் பார்க்கிங் லைட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் பல்ப் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து உங்களுக்கு லோ ஸ்பீட் மாடல் அப்படிங்கிறனால உங்களுக்கு லைசன்ஸ் தேவையில்லை, இன்சூரன்ஸும் தேவையில்லை. அண்ட் இப்போது இதோட வாரண்டி டீட்டெயில்ஸ் பற்றி நம்ம பார்த்துடலாம். பேட்டரியோட வாரண்டி பார்த்தீங்க அப்படின்னா 3 years ஆர் 30,000 km வந்து வாரண்டி சொல்லியிருக்காங்க. கண்ட்ரோலர், கன்வெர்ட்ரு, சார்ஜர்க்கெலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 year வாரண்டி சொல்லியிருக்காங்க. ரியரில் சஸ்பென்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காயில் ஸ்ப்ரிங் டைப் சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவே ஃப்ரண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹைட்ராலிக் சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க.